அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சென்னை பாரிஸ் கார்னர் பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் எதிரே உள்ள மிகவும் பிரபலமான கோவிந்தப்பா நாயக்கன் ஸ்ட்ரீட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது எலக்ட்ரிக்கல் ஷாப்ஸ், ஹோல்சேல் கடைகள் அதிகமாக உள்ள தெரு தான் இந்த தெரு. இந்த தெரு எலக்ட்ரிக்கல் கடைகளுக்கென்றே ஃபேமஸான ஒரு தெரு. இதை பாருங்கள், ஒரு கடையில் உள்ள போய் பார்க்குறோம். வண்ண வண்ண விளக்குகள்லாம் இருக்குது பாருங்கள். அதாவது விதவிதமான லைட்ஸ். இதனுடைய விலையெல்லாம் என்னன்னு விசாரிப்போம். 600ங்களா எல்லாமே? அது 600 இது 500 இது 550 இது 550 இது 700 அது 600 இது 850. कैसे ये देखो, ये भी सब नया मॉडल है, जैसे होटल में डालते हैं. உங்கள் வீட்டு அறைகள் இது போன்ற வண்ண வண்ண லைட்டுகளால் ஜொலிக்க வேண்டுமா? உடனே வாருங்கள் கோவிந்தப்பா நாயக்கன் தெருவிற்கு. இதை பாருங்கள், வித்தியாசமான லைட்டுகள். இங்கே இந்த தெரு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலி இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் ஐட்டம், இந்த மாதிரி லைட்டு, பல்ப்ஸ், ஃபேன் இதுக்கு தான் ஃபேமஸ். ஹோல்சேல் கடைகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை பாருங்க, மற்றொரு கடையில் வீட்டை அலங்கரிக்கும் வண்ண வண்ண லைட்டுக்கள். இந்த தெரு ஃபுல்லாக அந்த மாதிரி அங்கங்கே சந்தெல்லாம் போகும். சந்தெல்லாம் அங்கங்கே சின்ன சின்ன கடைகள்லாம் கூட இருக்கும். இந்த பாருங்கள், லெஃப்டில் ஒரு தெரு வருது, உள்ளே போய் பார்ப்போம். இந்த மாதிரி அங்கங்கே இந்த பிளாஸ்டிக் பூக்கடெல்லாம் கூட உண்டு பாருங்கள். ஃபுல்லாக வந்து வண்ண வண்ண லைட்ஸ். இது வந்து இந்த தெருவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஹோல்சேல் கடை. அது சீப்பாக இருக்கும். இங்கே கிடைக்காத ஐட்டமே கிடையாது. லைட்டு, பல்ப், ஃபேன்ஸ் எல்லாமே அதுக்கு ஃபேமஸான தெரு தான் இந்த தெரு. வந்த வழியே திரும்பி போகலாம் வாங்க. மற்றொரு கடையில் பாருங்கள், அங்கே சீலிங்கில் தொங்க விடுற விதவிதமான லைட்ஸ். இது அதே போன்று மற்றொரு கடை. இது வேறு ஒரு கடையில் உள்ள விதவிதமான கண்ணாடி விளக்குகள். இங்கே வந்தீங்கன்னா ஃபேன்ஸ், வாட்டர் ஹீட்டர்ஸ் இதெல்லாம் உள்ள கடைகள். இங்கெல்லாம் கொஞ்சம் பார்கெயின் பண்ணி கொஞ்சம் சீப்பாக வாங்கலாம். அது மாதிரி கூட்ஸ் எல்லாம் போகுது. நீங்களும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த தெருவுக்கு வந்து ஷாப்பிங் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.